Hello, good morning everybody. How are you doing? Today there is another free prediction series for the people who have asked in the YouTube channel. So today it is going to be three of the people which I am going to discuss about the free predictions for them. It would be in English as well as in Tamil. So it will be on both languages, and let us see one by one. The first one is Santosh. Santosh, you have asked about your financial issues. So I am seeing your chart, and the chart is confirming that you are born in a Capricorn ascendant. And moon is in Libra along with Rahu, and Rahu is a co-lord of finances, and so you can immediately understand that this particular moon will always be having a torture on the finances. That is a standard rule for you. And second thing is, this particular chart, that is one thing. Okay. Then the second thing is, the Venus, which is ruling the 10th house, 10th lord, is also having a trouble and difficulties in the career and finances. Okay. Now, today, for a change, I am going to see what is the dasha which is running. The dasha for you, the Vimshottari dasha, which is normally seen by all the astrologers. But I also see another dasha called as Astra Sri Krishna dasha. In this dasha, what I will tell you both the dashas, okay? So the Astra Sri Krishna dasha is in the Pisces. And you can see there, the eighth lord, which is Sun, which is sitting over there. So it has started from 2000. One moment, I will tell you the correct date. It has started in the 2018, around beginning of October. Okay. And from then onwards, this dasha is going to be there for a longer period. That is about... this is going to be for about 11 years, okay? So this dasha, when it is running, you can see the Sun, which is placed in Pisces, and the Pisces is the eighth lord. So you can understand the difficulty straight away. So eighth lord is all about debts. And it shows that the eighth house is all about inheritance, bad loans. Suppose if you have taken loans, you have to be very, very cautious during this period, because this is not good. And your Aruda Lagna is placed in Libra. And from there, this particular Rashi is the sixth Rashi, shows the troubles and difficulties. Okay. The second thing is, whenever somebody is asking for finances, so the main boss is Jupiter. And how is Jupiter? Jupiter is conjuncted with Ketu. And Ketu is the Badakasthana for Makara. So you can understand that the finances, which is having a trouble over here, and the dasha in which you are running currently is 12th Rashi from the Jupiter. And this particular dasha, when it started, it would have created a problem and crunch for the finances, because the Mercury is in an enemy sign and Venus is a troublemaker. So both of them together are placed in the second house, and the moon itself is placed in the with Rahu, the second lord. So it shows the trouble straight away. Okay. Now this particular Rashi, when it is started, I will just tell you about when it started. Okay, so I think you have just started, basically, this particular dasha.
my dasha, that is Astro Sri Krishna dasha, has started just in the March. So the March beginning onwards, the first March onwards, you would have started feeling a crunch on the finances, number one. And this dasha is going to have a place change, a house change or place change that will be happening. And don't worry, because life is all about how we are accepting the challenge. Okay, life is all about challenge, Mr. Santosh. So during this period, you will find some kind of bondage, which you cannot. Somebody is bonding you. Okay, and that bondage may be negative or positive. So suppose if negative bonding is there, you cannot do anything. You have to just listen to God. That's all. And what is this period is all about is from Pisces, I am seeing Saturn, which is retrograde, not so good. And from the this thing, there is Rahu and Moon. It is in the eighth house. It's not at all a good one. So what it shows is, you have some kind of a wrong desire. Okay? This wrong desire will cultivate for a problem. So you have to be very cautious how to solve this problem which is coming from the this thing. Okay? And currently, it is also showing this current period, that is this period, there is some focus which you are putting on, or efforts which you have put upon on the fifth house or from the Lagna. And it is also from the eighth, from the Moon. So it shows two things. One is, if you are having any speculation, any risk basis business, it is not at all good during this period. It will create a lot of financial pressures, number one. Number two, this particular dasha is going to give you a lot of wrong desires. You have to avoid all those wrong desires and sail with a good prarthana for God. That's all you can do. Life is a bondage during this period, and I have already said that. So you have to understand that it is going to be a tough phase, but always the life is all about challenges. Nobody is in the bed of roses. Okay, all the people have to face certain kind of level of some difficulties, some challenges. You just take as a challenge. Don't take it as a difficult. Always take the life as a challenge. Then you can able to sail it very freely. Okay. So otherwise, there are many good things in your chart, but right now this particular chart is not having that much, one moment. Right now, this is not giving the kind of this thing. Okay, currently it is not allowing. So you have to understand that. And who is the avayogi for your chart is again Jupiter. So for your chart, the avayogi itself is Jupiter, which is a finance maker, and he is also governing the third lord and 12th lord. And from the dasha which is running, the second house itself is Jupiter and Ketu. So he will definitely try to give some kind of a financial pressure on you. And as I said again repeatedly, that do not take any wrong desires. And if you have done anything related to kids, speculation on these are the things which you are currently into, due to which the currently your focus, I am seeing that you have put a lot of focus on the fifth house. So you have to come and tell me what it is. And it is also showing there is depths. So you have to confirm these two. Then only I can able to give you remedy. Because currently from the Lagna, it says that you are putting a lot of focus on speculation. You are putting a lot of focus towards your children, kids, and any risky ventures. Speculation means anything which is speculative. Share markets, all these things come under speculation. Okay. And it is also showing that currently you are also into debts. So these wrong desires you should avoid, so that you can able to come over from the bondage. Okay. Thanks a lot. And I will go to the next person. Mr. Mohan Ram. How are you, Mohan Ram? Sir, I want to become a marine engineer. Is it possible for me to get or not? That is your question. Okay. Okay.
what is the dasha it is running? Okay, one moment please. Okay, so the dasha which is currently on is and it started in 2013 from April and is going to be there till 2021. Fine. So you are in the fag end of the dasha, that is my dasha, ASK dasha. So in this, currently the lord of that particular Gemini, that is Mithuna, Mithunam nu solluvaanga illaya, and the Mithunam nu pathingana அதுல என்ன நடந்துட்டு இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் தெரியும் நினைக்கிறேன் இல்லையா. அப்ப அதுக்கு வந்து லாட் ஆஃப் ஃபோக்கஸ் என்ன நடக்குதுன்னா ஜாப் ரிலேட்டட் மேட்டர்ஸ் நடக்குது. அந்த ஜாப் தான் வந்து முதல் ப்ரையாரிட்டி. ஏன்னா அந்த தசையுடைய முதலாளி யாருன்னு அந்த தசை நடத்துபவர் வந்து மிதுனம் ஆகியதுனால மிதுனத்தினுடைய அதிபதி புதன். புதன் யாரு கூட போய் உட்கார்ந்துருக்காருன்னா பன்னெண்டாவது அதிபதியான சூரியன் கூடையும் மார்ஸ் சொல்லக்கூடிய மூன்றாவது எட்டாவது அதிபதியுமாக இருக்கிறார். அப்ப அதுல வந்து ஜாப் கிடைப்பதுல சில பிரச்சனைகளை காட்டுகிறது. ஓகேவா? ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த தசை நடக்கும் பொழுது இன்னொருத்தர் வந்து ஒரு ப்ராப்ளமேட்டிக் பிளானட் யாருன்னு பாத்தீங்கன்னா என்னோடதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா போ அப்படிங்கிறார் ஒருத்தர். அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா எனக்குன்னு சில கடமைகள்லாம் இருக்கு, அதை முடிச்சுட்டு அப்புறமா நீ போ அப்படிங்கிறாரு. அது யாருன்னு பாத்தீங்கன்னா சனி பகவான். அவர் எங்க இருக்காருன்னா தசையிலேருந்து பத்தாவது இடத்துல இருந்தும் உங்களுடைய லக்னத்திலிருந்து ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. சந்திரன்லேருந்து சந்திரன் லக்னத்திலேருந்து உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறார். அப்ப இந்த இந்த பொதுவே இந்த டைம் வந்து கொஞ்சம் கஷ்டமான டைமா தான் இருக்கும். எப்ப இந்த 2021 மார்ச் முடிகிற வரைக்கும் இல்லையா? அப்ப அந்த அந்த பிரச்சனை அந்த டைம் வரைக்கும் கொஞ்சம் பல்ல கடிச்சுக்கிட்டு இருக்கணும், கொஞ்சம் ஸ்கில்ல வளர்த்திக்கோங்க. அதுக்கடுத்தது ஜூபிட்டருங்கிறவர் வந்து அடுத்த இதை வந்து ஜூபிட்டர் மூன்று பேர், ஜூபிட்டர் ஒன்று, சனி பகவான் ஒன்று, புதன் ஒருத்தர், இப்படி மூன்று பேர் உங்களுக்கு எடுத்துக்கொண்டோம் என்றால் குரு வந்து என்ன சொல்றாங்கன்னா நாலாம் இடத்துல இருக்கார் குரு. சரி, உங்களுக்கும் தம்பி உங்களுக்கு இந்த தசை வந்து 2013 ஸ்டார்ட் ஆயிருக்கு. 2013 ஸ்டார்ட் ஆனோன்னா உடனே ஒரு இடம் மாறுதல், வீடு மாறுதல்லாம் நடந்திருக்கணுமே இந்த ஜாதகத்திற்கு, அதை சொல்லணும் நீங்க. அடுத்தது கடினமான தசை வந்து அவ்வளவு எழுப்பு ஜாஸ்தி நல்ல சூப்பர் தசைன்னெலாம் சொல்ல முடியாது, நல்ல கடினமான தசையாக தான் இருந்திருக்கு. ரெண்டாவது இது படிப்பதற்கு நல்ல ஒரு வித படிப்பதற்கு உதவி செய்திருக்கிறது. சரி, ஓகே. வீனஸ் எங்க இருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சரி அடுத்தது தம்பி இன்னொன்னு ரொம்ப முக்கியமா, உங்களுடைய பேரண்ட்ஸ் கேட்டுட்டு இருக்காங்களா இல்ல நீங்களும் கேக்குறீங்களான்னு தெரியல, உங்களுடைய ஜாதகத்துல வந்து ரொம்ப முக்கியமான உங்களுக்கு ஜாப் கிடைக்கிறதுக்கும் செட்டில் ஆகிறதுக்கும் ரெண்டுக்கும் ரெண்டு இது இருக்கு. ஓகே, ஒன்று ஜாப் கிடைக்கிறதுக்கு இந்த சுக்கிரன் தான் உங்களுக்கு ஜாபை கொடுக்க வேண்டும். ஓகே, அந்த சுக்கிரன் வந்து எங்க இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன் இருக்கிறார். எங்க இருக்கிறாருன்னா மேஷத்துல சுக்கிரன் இருக்காரு. அப்ப சுக்கர பிரீத்தி செய்து கொள்ள முடியும்னா செய்து கொள்ளுங்கள். ரெண்டாவது வந்து இந்த ஜாதகருக்கு பொதுவே வந்து செட்டில் ஆகுறது எப்போன்னா கல்யாணம் திருமணம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த ஜாதகர் செட்டில் ஆக முடியும். அது வரைக்கும் ஒரு செக்யூரிட்டி ப்ராப்ளம்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். அப்ப இந்த ஜாதகரை பொறுத்த அளவுக்கு திருமணத்தை எவ்வளவு சீக்கிரம் நம்மள திருமணத்தை முடித்து வைக்கிறோமோ அவ்வளவு நல்ல அவ்வளவு சீக்கிரம் இந்த ஜாப் இந்த இந்த மனிதர் வந்து செட்டில் ஆகுவார் அப்படிங்கிறது தான் இதனுடைய ஜாதகத்தில் உள்ள உண்மை. ஒன்று. ரெண்டாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ அந்த ஜாப் ரிலேட்டடா கொடுக்க வேண்டிய பிளானட்டா இருக்கிறவர் வந்து இன்னொருத்தர் யாருன்னு பாத்தீங்கன்னா மார்ஸ், செவ்வாய். அந்த செவ்வாயும் போய் இந்த புதன் கூட போய் உட்கார்ந்துருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் ஐ திங்க் சண்டை போட்டுக்கிட்டு வேற இருக்காங்கன்னு நினைக்கிறேன், பிளானட்டரி வார்ல இருக்காங்க. என்னுடைய ஒரு இது இருக்கும் போய் பாருங்க, பிளானட்டரி வார்னு கிரக யுத்தம்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், ரெண்டு வீடியோ சீரீஸ் இருக்கும். உங்களோட சார்ட்ல பாத்தீங்கன்னா கிரக யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த செவ்வாய் தான் அந்த ஜாபை கொடுக்கணும். அந்த ஜாபை கொடுக்கறதுக்கு உங்களை விட காம்படிஷன்ல இருக்கிறவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. இப்போ
அது மட்டும் இல்லாமல் ஒரு பகையும் தெரிகிறது. இங்க அந்த ஜாபுக்கு போற இடத்துல இன்டர்வியூல போகும்போது ஒரு பகையும் தெரிகிறது. பகை இல்லைன்னா ஒரு ட்ரபிள் இல்லைன்னா ஒரு காம்படிட்டர்னு வச்சுக்கோங்களேன், எப்படி வேணா எடுத்துக்கோங்க. அந்த காம்படிட்டர் எவ்வளவுக்கு எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கானோ அவ்வளவுக்கு எவ்வளவு நம்மளால ஜாபை எடுத்து அவனை அடிச்சுட்டு நம்மளால வாங்க முடியாது. அப்ப நம்ம என்ன செய்யணும், ரெண்டு பேருக்கு பிரீத்தி செய்து ஆகணும். ஒண்ணு, இந்த சுக்கரன் இருக்கார் இல்லையா, அந்த சுக்கரனுக்கு பிரீத்தி செய்து கொள்ளுங்கள். ரெண்டாவது வந்து அந்த முதல் அடிபட்டு வாங்கி இருக்கிறவர் வந்து செவ்வாய் வந்து ஆக்சுவலா என்ன பண்ணியிருக்காருன்னா, ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்க. யாரு, சூரியனும் செவ்வாயும் கிரக யுத்தத்தில் அடித்து கொண்டு சூரியன் வந்து ஜெயிச்சிடுறாரு. சூரியன் ஜெயித்து யாரை தோக்கடிக்கிறாரு, செவ்வாயை தோக்கடிச்சிடுறாரு. செவ்வாயை தோக்கடிக்கும் பொழுது உங்களுடைய முயற்சி, அதாவது மூன்றாம் அதிபதியான செவ்வாயுடைய முயற்சி தோல்வி அடைகிறது. எட்டாம் அதிபதியாக இருக்கும் அந்த செவ்வாய், அதுவே அந்த செவ்வாயே ஜாபை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அந்த ஜாபை கொடுக்க முடியாம அந்த செவ்வாய் வந்து தடுத்து கொண்டிருக்கிறார். இது கிரக யுத்தத்தில் அவர் தோல்வி அடைந்து விட்டார். யார் கூட, சூரியன் கூட போய் தோல்வி அடைந்து விட்டார். சூரியன் கூட தோல்வி அடைஞ்சதுனால இந்த தசை நடந்து கொண்டிருக்கு இல்லையா, அந்த அஷ்டோஸ்ரீகிருஷ்ணன் தசையில புதன், அந்த புதனும் அவரு கூட தான் போய் ஜாயின் ஆயிருக்காரு. யார் கூட, இந்த செவ்வாய் கூட தான் போய் ஜாயின் ஆயிருக்காரு. அப்ப இந்த 2021 வரைக்கும் கொஞ்சம் தகராறுகள் இருக்கிறது. சரி, அதுல வந்து இப்போ என்ன நடந்து கொண்டிருக்கிறதுன்னு பாத்துருவோம். ஒரு நிமிஷம் இருங்க. அப்போ இப்ப என்ன நடந்து கொண்டிருக்குன்னா, இந்த தசையில் மிதுனம் நடந்து கொண்டிருக்கிறது. மிதுனத்தில் லிப்ரா நடந்து கொண்டிருக்கிறது. சரி, அப்ப அந்த லிப்ரா நடக்கும் பொழுது மிதுனத்துக்கும் லிப்ராக்கு உள்ள தூரம் 5. அங்கேருந்து லிப்ரால இருந்து மறுபடியும் 5 கவுண்ட் பண்ணி பெறும்போது இந்த கும்பத்துல வந்துருது. அப்ப இந்த கும்பத்துலதான் பிரச்சனையே. இந்த கும்பத்துலதான் உங்களுக்கு 3 கிரகங்கள் அமைந்து பிரச்சனையை உருவாக்கி கொண்டிருக்கிறது. அதான் உங்களுடைய முயற்சியும் அங்க தெரிகிறது. பயங்கரமா முயற்சி பண்றீங்க, ஆனா முயற்சி திருவணை ஆக மாட்டேங்குது. அப்ப இந்த முயற்சி திருவணை ஆகாமல் இருப்பதற்கான காரணம் செவ்வாய், செவ்வாய், செவ்வாய். அப்ப அந்த செவ்வாய்க்கு என்ன பண்ணணும், பிரீத்தி செய்து கொள்ள வேண்டும், ரெமெடி செய்து கொள்ள வேண்டும். நீங்க என்ன பண்றீங்க, இப்ப நான் வந்து உங்களுக்கு ஃப்ரீ ப்ரெடிக்ஷன் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டேன் கிளியரா. அப்ப நீங்க என்கிட்ட ரெமெடிக்கு வருவீங்க இல்லையா, கண்டிப்பா நீங்க வருவீங்க. அப்போ நான் உங்ககிட்ட நான் என்ன எதிர்பார்ப்பேன் அப்படின்னா, நீங்க எனக்காக என்ன செய்தீர்கள், என்னுடைய குரூப்பை, என்னுடைய யூடியூப் சேனலை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் இவங்ககிட்ட எல்லாம் கொண்டு போய் சேர்த்தீர்களா அப்படிங்கறத என்னுடைய முதல் கேள்வி. அப்போ என்னுடைய நான் காணிக்கை, நான் முதல் முதல்ல எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்கிறது அதுதான், நான் ஒன்று செய்யும் பொழுது நீங்கள் எனக்காக என்ன செய்தீர்கள் என்பது பார்ப்பேன். ஏன்னா இது வந்து ஒரு இலவச சேவை இல்லையா. அப்ப நானும் சிலதெல்லாம் எதிர்பார்க்கிறேன் இலவசமாக. நான் இலவசமாக தரும் பொழுது நான் உங்களிடமிருந்து இலவசமாக, நான் உங்ககிட்ட எதுவுமே எதிர்பார்க்கலையே. நான் வந்து ஐ எம் ஜஸ்ட் ஆஸ்கிங் யூ டு ஷேர் மை வீடியோஸ் இன் சோசியல் மீடியா, வாட்ஸ்அப், இது போன்ற மீடியாக்குள்ள உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் உங்களுடைய ரிலேட்டிவ்ஸுக்கெல்லாம் சொல்லலாம் இல்லையா, அதுல ஏதோ பிரச்சனை இல்லையே. இப்பதான் எல்லாத்துக்குமே எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அதை செய்து வாருங்கள். டெஃபினட்டா உங்களுக்கு நான் ரெமெடி என்னன்னு சொல்றேன். அந்த ரெமெடியை செய்ய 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 இந்த பிரச்சனைகள்லாம் நிறைவடைந்து ஒரு தீர்க்கமான ஒரு மரைன் இன்ஜினியராக வருவதற்கான வாழ்த்துக்கள். அதற்கு முதல் முறையாக நமக்கு என்ன செய்ய வேண்டும், அந்த செவ்வாயையும் இந்த சுக்கரனையும் கொஞ்சம் பிராப்தி பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா செவ்வாய் வந்து நல்ல நிலைமையில் இல்லை. அந்த செவ்வாய் நல்ல நிலைமையில் இல்லாத வரைக்கும் அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்க மாட்டேங்குது. உங்களுடைய ஆரூட லக்னம் எங்க இருக்குன்னா இதுல இருக்குது, இந்த கடகத்துல. அந்த கடக ராசியிலிருந்து இந்த கும்பம்ங்கிறது 8 இடம். அப்ப அதுலயும் பலவிதமான பிரச்சனைகளை கொடுத்து அந்த ஜாபுக்கு போக வேண்டிய, இன்டர்வியூக்கு போக வேண்டிய பிளானட் ஆகிய மார்ஸ் வந்து சூரியன் கூட போய் தோத்து போயிடுறாரு. அப்ப சூரியன்கிறவர் யார் அப்படின்னா, பொதுவே வந்து நம்ம ஜாபை வந்து எடுக்கிறாங்க இல்லையா, அதாவது 4 கிரகங்கள் ஒரு ப்ரொஃபஷனுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். கேரியர் சன் வந்து நம்மளுடைய பாஸ். மெர்குரி யாருன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய ஸ்கில், நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு திறமை இருக்கும் இல்லையா, அந்த திறமை மெர்குரி தான் கொடுக்குறாரு. சாட்டர்ன் வந்து நீங்க எவ்வளவு வேலை செய்வீங்கன்னு பார்ப்பாங்க. உங்களை ஒரு வேலையில் எடுக்கிறாங்கன்னா நீங்க எவ்வளவு திறமைசாலி, எவ்வளவு தூரம் கடினமாக உழைக்கக்கூடியவர் என்பதை பார்ப்பார்கள். அதற்கு அப்புறம் வந்துதான் நமக்கு வந்து அதற்கான ஊதியமும் லக்கும் குரு பகவானால் கொடுக்கப்படுகிறது. இப்ப 4 கிரகங்கள் இந்த
ப்ரொஃபஷனை தீர்மானிக்கக்கூடியது. அதில் முதல் ஆள் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியன். அந்த முதல்ல ஸ்கில்லு மெர்குரி. ஓகே, மெர்குரி தான் இப்போ திசை நடந்து கொண்டிருக்கிறது. மெர்குரியானவர் போய் அங்கேருந்து ஒன்பதாவது இடத்துல போய் உட்காந்துடுறாரு. அதெல்லாம் ஃபைன். அந்த இடத்துல நல்ல முயற்சிகள், ஸ்கில்லை வளர்த்து ஸ்கில்லை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறீங்க, வளர்த்தி கொள்கிறீர்கள், அதெல்லாம் ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எப்போ இன்டர்வியூக்கு போகிறோமோ அப்பொழுது அந்த பாஸ் என்ன பண்ணுறாரு, இன்டர்வியூ எடுக்கக்கூடியவர் வந்து எடுக்காமல் இருக்கிறார். அப்போ உங்களுடைய காம்படிட்டர்ஸ் ரொம்ப பலமாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் இந்த இன்டர்வியூ எடுக்கின்றவர் உங்களை பகைவராக பார்க்கிறார். சில நேரத்தில் நமக்கே தெரியாது. ஏன்னா இதே மாதிரி தான் ஒரு பையன் வந்து எங்கிட்ட ஒரு 3 வருடங்களுக்கு முன்பாக, சார் எனக்கு எங்கே போனாலும் ஜாபில் போனாலே பிரச்சனை, இன்டர்வியூவில் போனாலே நம் என்னை வந்து எனிமையாக தான் பார்க்குறாங்க, அப்படியே ஜாபில் போனாலும் கூட என்னை எனிமையாக தான் அங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்தார். இப்போ அவருடைய ஜாதகத்திலையும் நான் பார்க்கும் பொழுது இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரே பிரச்சனையாகிறது. அப்போ அவருக்கும் இந்த ரெமடிகள் எல்லாம் சொல்லி கொடுத்த பிறகு அவர் செய்து இன்று அவர் அமெரிக்காவில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக பணிபுரிகிறார். அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே வந்து ஜோதிடர்கள், இப்போ ஆன்லைனில் நிறைய ஜோதிடர்கள் வராங்க போகிறாங்க, பட் ஆன்லைனில் இலவசமாக ஒரு கைட்லைனை கொடுக்கறதுக்கு இன்று யாருமே இல்லைங்கிறனால தான் இந்த யூடியூப் சேனலை நான் தொடங்கியிருக்கிறேன். அக்யூரேட்டாக என்ன பிரச்சனைங்கிறத நான் குறித்து கொடுத்து விட்டேன் என்றால் அதற்கு அப்புறம் மறுபேச்சு என்பதில்லை. இப்போ உங்களுக்கு வந்து இந்த செவ்வாயை பிரீத்தி செய்து கொள்ளுங்கள். செவ்வாய் மட்டும் போதுமானதல்ல. அப்போ இந்த செவ்வாய்ங்கிறது யாருன்னா, நம்ம செவ்வாய்க்கிழமை தோறும் துர்கை அம்மனை வழிபட்டு வாருங்கள், அவர்களுக்கு விளக்கேற்றி வாருங்கள். ஒன்று. ரெண்டாவது வந்து அதற்கடுத்தான ரெமெடி வந்து நான் வந்து உங்களுக்கு சிம்பிளான ரெமெடிகள் தான் எல்லாமே, உங்களை செய்ய முடியாத ரெமெடிகள் நான் எதுவுமே சொல்லலை, எல்லாமே சிம்பிளான ரெமெடிகள். எல்லாம் செய்து முடிக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல விதமாக அந்த தொழிலில் அமைய வேண்டும். உங்களுடைய தகப்பனார் அம்மா கட்டி இந்த இன்டர்வியூ போட்டு காட்டுங்க, இந்த வீடியோவை போட்டு காட்டுங்க. அதில் நான் வந்து கிளியராக சொல்லியிருக்கேன், இந்த ஜாதகருக்கு திருமணம் முடிந்த பிறகுதான் செட்டில்மெண்ட் ஆக முடியும் லைஃப்பில். ஓகேவா? அப்போ அந்த கேரியருங்கிறது திருமணத்திற்கு பிறகுதான் ஷைன் ஆகும் பொழுது போகும் என்று சொல்லும் பொழுது எவ்வளோ சீக்கிரம் நம்ம அந்த திருமணத்தை கைகூட செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த ஜாதகருக்கு முக்கியமான ஒரு ஜாதகமாகும். ஓகே, இது எப்போ உங்களுக்கு புரியும் அப்படின்னா, இனி இந்த வீடியோவை மறுபடியும் ஒரு 5-6 வருஷம் கழிச்சு பார்க்குறீங்கன்னு வச்சுங்க, அப்போ நீங்கள் சொல்லுவீங்க, சார் நீங்கள் வந்து அன்னைக்கே சொல்லிட்டீங்க, தட் வாஸ் கரெக்ட் அப்படின்ட்டு. சரியா? சரி. அடுத்தவர் ரொம்ப வித்தியாசமான பேராக இருக்கு, வினோபாஜி. எப்படி இருக்கீங்க வினோபாஜி? ஐ திங்க் யூ கேன் லிசன் டு திஸ் திங் தமிழ், ஐ திங்க் யூ கேன் ஏபிள் டு அண்டர்ஸ்டாண்ட். So your okay, before that I want to tell about this Mohan Ram. Mohan Ram, your lagna is kanya, your moon is in sima rasi. Ungaludaiya moon vandu poosana purva palguni nakshatram, poosam magam aayilya magam poosam, அந்த பூசன் நட்சத்திரத்தில் இருக்கிறது. ஓகேவா? அப்போ அது பூர்வ பல்குனிம்பாங்க, அதில் இருக்கிறது. ரெண்டாவது வந்து லக்னம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா கன்னியா லக்னத்தில் இருக்குது. கன்னியாலேருந்து 12வது இடத்துல தான் சந்திரன் இருக்கார். சரி, அதையும் பார்த்துக்கொள்ள வேண்டும். சரி, அடுத்தது மிஸ்டர் வினோபாஜி. வினோபாஜி, ஓகே, வினோபாஜி, டுடே ஐ திங்க் டுடே ஐ எம் மேக்கிங் என் ஏரிஸ் லக்னா வீடியோ. ஸோ கைண்ட்லி வாட்ச் த ஏரிஸ் லக்னா வீடியோ, யூ கேன் ஏபிள் டு அண்டர்ஸ்டாண்ட் மெனி திங்ஸ். ஓகே, ஓகே. நவ் யுவர் மூன் இஸ் இன் கும்பா, கும்ப நட்சத்திரம், சாரி கும்ப ராசி, இன் பூர்வ பத்ரபாடா நட்சத்திரம். ஓகே, பூர்வ பத்ரபாடா நட்சத்திரம் மூன் இஸ் இன் கும்பம், கும்பராசி, அக்வாரியஸ் ராசி. லக்னா இஸ் அசண்டன்ட், லக்னா இஸ் ஏரிஸ். ஸோ ஐ ரெக்கமெண்ட் யூ டு வாட்ச் த டுடேஸ் வீடியோ ஆஃப் மேஷ லக்னா, ஏரிஸ் அசண்டன்ட் சீக்ரெட்ஸ். இட்ஸ் கோயிங் டு பி அன் ஆன்கோயிங் சீரீஸ்.
So you can watch that your requirements. Okay. So your date of birth is 14/12/1991, 15 p.m. Dharmapuri. This is the data you are given. And you have informed that your workload is more and etc. So prior to that, I want to see what is happening to your dasha. So the dasha system in which I follow is Astro Sri Krishna dasha, which is not available with other astrologers. Okay, very clear. So the dasha in which it is running for you is you are running Dhanusu Rasi. Nadandu kondirukkirathu. Appa the Dhanusu Rasi eppa start aachunu pathingana November madam 2015 starting le and the Rasi or 10-12 thedi vaakla adu start aayiruchu. அந்த ராசி தான் அப் டு 2023 டிசம்பர் வரைக்கும் அதே தான் ராசி நடக்கிறது. அப்ப இந்த எவ்வளவு காலங்கள் இந்த ராசி நடக்குதுன்னா 8 வருட காலங்கள். அந்த 8 வருடத்துல உங்களுக்கு இப்போ அப்ப 8 வருடம்னா எவ்வளவு மாசம் அப்படின்னு பார்க்கலாம். ஆரம்பிச்சிருங்க 8 வருடம்னா இன்டூ 96 மந்த்ஸ் டிவைடட் பை 3 about 32 months அப்படிங்கும்போது 24 2 years and 8 months okay one second I will just make some small calculation 14/12 what is the date which I said November 10/12/2015 so 2017 So 8 months, 2018. Then, 2020. 8 months means, so Dasha is going to be there, which is running is up to 2021 February. Okay. February end or you can take March. Okay. What is the Dasha? Dhanushu. So currently your Dasha is run by Dhanusu and the lord of the dasha is Jupiter. Okay, first of all, in the Dhanusu there is a planet called Rahu, and that Rahu is Maranakaraka Sthana. That is not a good placement at all. So immediately you should know that there is a problem in the income. What is the problem? The problem is whenever you go to generate income and gains, that is not coming. Yeah, Abdina Rahu vandu Maranagaraga sthanathil irukkirar. Avare andha dasaiyum nadathukirar. Appo nalla iruma Abdina nalla agaduna. Seri. Appo andha dasai nadakkumbodhu enakku enna nadakkum Abdin kettingana ippo vandu ungalku enna nadandhu kondirukkirathu Abdin kettingana Dhanusu Rasiyil இப்போ ஒரு இது நடந்து கொண்டிருக்கிறது வந்து என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரி ஓகே ராகு கேது மெர்குரி ஆல் ஆர் கான் பிகாஸ் ஆஃப் எனிமி பிளேஸ்மெண்ட்ஸ் ஃபைன் நவ் எனி Planetary war, no planetary war. Okay. So that is all fine. Okay, fine. And from the moon Rashi, from Chandra, your current this thing is Jupiter. So eighth lord is moon. So according to this this thing, moon is your carrier. He's a person who has to run for your chart for carrier. So that person is sitting in the badagasthana from the Aries. Aries ku vandu badagasthanam enna nu pathinga kumbathil badagasthanam ulladu. Appa andha kumbathil badagasthanathil ulla andha sthanathil
சந்திரன் அமர்ந்துள்ளார். சந்திரன் யாருன்னா பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய ஒரு பிளானட். இந்த தசையில இந்த இப்ப இந்த 2015 இருந்து 2023 சொல்லியிருப்பேன் இல்லையா, அந்த தசை நடக்கின்ற அந்த சமயத்துல உங்களுக்கு சந்திரன் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா, சந்திரன் வந்து உங்களுக்கு ட்ரபிள் மேக்கர். அந்த ட்ரபிள் மேக்கர் கேரியர்ல உள்ளவர், கேரியர்ல இருக்கிற பிளானட்டே வந்து இந்த ட்ரபிள் மேக்கர் தான், இந்த சந்திரன் தான். அந்த சந்திரன் வந்து இந்த பாதக ஸ்தானத்தில் அமர்ந்து விடுகிறார். அந்த ராசிக்குடைய அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு பேர், சனி பகவானும் ராகுவும். அவங்க ரெண்டு பேர் எங்க உட்காந்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து 9வது இடத்துல போய் மரணகாரருக்கு டெட் ஆயிட்டார். அது டெட் ஆனது மட்டும் இல்லாமல் அந்த ராசியை கெடுத்துட்டும் போயிட்டார். யார, எங்க சந்திரன் உட்கார்ந்திருக்காரோ அந்த ராசி, கும்ப ராசியை கெடுத்து விட்டு போய்விட்டார். அப்படின்னா அந்த இன்கம் ஜென்ரேஷன்ல ப்ராப்ளம் வருகிறது, ஒன்று. ரெண்டாவது வந்து அதுவே உங்களுடைய லைஃப் ஆகிவிட்டது. அப்ப அதுல என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேர் ஆர் ப்ராப்ளம்ஸ் ஃபார் இன்கம் கெயின், இதெல்லாம் ப்ராப்ளம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா, 10வது இடத்துல சனி பகவான் வந்து விடுகிறார். சனி பகவான் 10ல் வந்தாச்சு அப்படின்னாலே ஹார்ட் ஒர்க் ரிலேட்டட் ஜீவிதம், நிறைய எஃபர்ட் போடணும். நீங்க வந்து நினைப்பீங்க, மற்றவன் வந்து ஈஸியா வந்து ஒரு 6 மணி நேரத்துல வேலை செஞ்சுட்டு போறது, நான் 12 மணி நேரம் இவ்வளவு மாங்கு உழைக்கிறேன் ஆனாலும் எனக்கு பலன் கிடைக்கவில்லையே அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுதான் உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. சில பேருக்கு என்ன எழுதியிருக்கோ அதுபடி தானே நம்ம வாழ முடியும் இல்லையா. அப்ப அது ஒரு இதுல இருக்குது. சரி, இப்ப இந்த தசை நடந்து கொண்டிருக்கிற இந்த வேலையில 2023 வரைக்கும் இவங்க தான் தசை நடத்துறாங்க. யாரு, இந்த தனுசு ராசி தான் நடத்துகிறது. அப்ப இந்த மெர்குரி அப்படிங்கிறவர் வந்து அடுத்த ஒரு நல்லதை செய்யக்கூடிய ஒரு பிளானட் ஆகுது. இந்த சந்திரன் நல்லது செய்ய மாட்டார் இந்த டைம்ல. சந்திரன் நல்லது செய்யாத வரைக்கும் அவர் 11வது இடத்துல போய் உட்காந்துட்டார் இல்லையா. அப்ப இந்த டைம்ல இன்கம், ப்ரமோஷன், பே பேக்கேஜ் ஹைக்கு, இதெல்லாம் வந்து எதிர்பார்க்கறதுல அர்த்தமே இல்லை. ஏன்னா சந்திரன் வந்து 10ஆம் இடத்துக்கு அடுத்த 11வது இடத்துலயே உட்காந்துருக்காங்க. அந்த இடத்த கெடுத்துட்டும் போயிட்டார். யாரு, ராகு. அப்படின்னா அந்த பிரச்சனை அங்கேயே முடிவடைந்து விட்டது. அந்த கொஸ்டினுக்கு உங்களுக்கு அங்கேயே ஆன்சர் கிடைச்சிருச்சு. அப்ப இந்த தசை நடந்து கொண்டிருக்கும் இந்த வேலையில நமக்கு மெயினா பாத்தீங்கன்னா நிறைய ஹார்ட் ஒர்க் பட வேண்டிய மேடும். ஏன்னா தசையிலேருந்து 2வது இடத்துலயே சனி பகவான் தான் உட்காந்துருக்காரு. தனுசுல இருந்து 2ஆம் இடத்துல யார் இருக்கான்னு சொன்னா சனி பகவான். அப்ப அந்த தசையே நல்ல ஹார்ட் ஒர்க் போட்டேதான் ஆக வேண்டும் என்பது. ரெண்டாவது வந்து எங்கிட்ட சொல்லாம ஒண்ணு பண்ணிருக்கீங்க நீங்க, அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சரி ஒரு நிமிஷம் இருங்க, அதுல எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். அதுல என்ன அப்படின்னா, இப்ப ஜீவிதம் வந்து ரிலேட் உங்களுடைய லைஃப் எப்படி போயிட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நிறைய கான்சென்ட்ரேஷன் ஃபார் இதுல யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய குரு நிறைய பேரை குருவாக நீங்கள் உங்களுடைய லைஃப்ல குரு போன்றவர்களை பார்க்க வேண்டிய வருகிறது. நல்லதுதான் அது. சரி, அப்படிப்பட்டவர்களை பார்ப்பது நல்லது. அப்படி பார்க்கும் பொழுது அந்த உங்களுடைய சகோதரன் சகோதரிகளும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் உண்மை. உங்களுடைய புதல்வர்கள், அதாவது உங்களுடைய சில்ட்ரன்ஸ், அவங்களுக்கும் நல்ல கான்சன்ட்ரேஷன் போய்கிட்டு இருக்கு. 5th ஹவுஸ் அப்படின்னாலே பல ஸ்பெகுலேஷன், சில்ட்ரன். இது ஜூபிட்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு குரு அண்டு சிப்ளிங்ஸ். அப்போ யார் அப்படின்னா பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ், இவங்களுக்கு எல்லாம் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறீங்க. சரி, அதனுடைய ஃபோக்கஸும் இந்த தசையில் அதுதான் தான் இருக்குது. அப்போ அதெல்லாம் என்னங்கிறது கொஞ்சம் சொல்லுங்க, எனக்கும் புரிஞ்சுக்கணும் இல்லையா. சரி, அடுத்தது உங்களுடைய இது எங்க இருக்கு அப்படி, ஃப்ரூட்டை கொண்டு போய் எங்க வச்சிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, கடவுள் வந்து ஒருத்தர் நீங்க பண்றதுக்கு கடவுள் ஒரு ஃப்ரூட் கொடுப்பாரு. அவர் எங்க கொண்டு போய் ஃப்ரூட்டை வச்சிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய அசண்டன்ட் ஆகிய ஏரிஸ்லயே வச்சிட்டாரு. அப்ப ஏரிஸ்க்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கணம், அதாவது வைஃப் இருக்காங்க இல்லையா, உங்களுடைய லைஃப் பார்ட்னர், அவங்கள ஒரு காலகட்டத்திலையும் அவங்கள அள வைக்கவோ, அவங்கள சங்கடப்படுத்தி அவங்கள அள வைக்கவோ கூடாது. நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்கள் செய்திருக்கிறீர்கள் கரெக்டா அப்படின்னு பார்க்கணும் இல்லையா எனக்கு.
அப்படி பார்க்கும் பொழுது ஒரு நிமிஷம் இருங்க. சரி, அப்ப உங்களுடைய உங்களுடைய அதாவது உங்களுடைய கர்மால வந்து தெர் இஸ் அ டீப் கனெக்ஷன் வித் த ரிலேஷன்ஷிப் ஆல்சோ லைஃப்ல, அதாவது மனைவி அவங்க எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் அதோட டீப் கனெக்ஷன் வேற இருக்கு ஜாதகத்துல. அது என்னங்கறத பாருங்க. அந்த இமேஜ், இந்த சில பேருக்கு இந்த இமேஜ் இருக்கும் இல்லையா, அந்த ப்ரொஃபஷன்ல உங்களுடைய இமேஜ் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஸ்பௌஸ் லிங்கடா இருக்கு. உங்களுடைய மேரேஜ் பார்ட்னரை பொறுத்து அந்த இது நடந்திருக்கிறது. ரெண்டாவது வந்து இந்த சனி பகவான் இருக்காரு இல்லையா, அந்த சனி பகவான் வந்து உங்களுடைய ஸ்பௌஸ். அவங்க வந்து ஒரு விதமான பிரச்சனையிலையும் இல்லைன்னா ஒரு விதமான சத்ருதையிலையும் ஒரு விதமான டிஃபிகல்ட்டிலையும் இருப்பதற்கான காரணம் என்ன? அண்ட் திருமணம் உங்களுக்கு திருமணம் நடந்திருக்கும் நினைக்கிறேன், ஏன்னா நீங்க அதை புரிச்சு ஒன்றும் சொல்லல. அந்த திருமணம் நடந்திருக்குமானால், அந்த திருமணம் நடக்கும் பொழுது இந்த ஜாதகருக்கு ஒரு பிரச்சனை வர வேண்டும். ரெண்டாவது, அந்த அந்த இடத்திலிருந்து ரெண்டாம் இடத்துல இருக்கும் அந்த சந்திரன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து சில பிரச்சனைகளை ஒரு எரரை கொடுத்திருக்க வேண்டும் இந்த ஜாதகருக்கு. அப்படி கொடுத்திருந்தால் இந்த ஜாதகருக்கு ஜாதகம் கரெக்ட்னு சொல்லுவேன். அதை நீங்க சொல்லுங்க என்னன்ட்டு. ஓகே வினோபாஜி, நீங்க வந்து ஆக்சுவலா வினோபாஜிங்கிறது தமிழ் தானா இல்ல வேற லாங்குவேஜான்னு தெரியல, ஸோ நான் பாட்டுக்கு நான் தமிழ்ல சொல்லிட்டு போயிட்டேன். ஓகே, ஸோ உங்களுடைய பெயர் வந்து கொஞ்சம் வித்தியாசமான பெயரா இருக்கு, வினோபாஜி அப்படிங்கிறது நான் இது வரைக்கும் கேட்காத ஒரு பெயர், அதனால அது என்னங்கிறது நீங்க தான் சொல்லணும். ஸோ இன்றைய ஃப்ரீ ப்ரெடிக்ஷன்ல மூணு ஜாதகங்கள் எடுத்தேன், மூன்று ஜாதகங்களும் உங்களுக்கான பலன்களை கொடுத்து விட்டேன். நன்றி, வணக்கம். எல்லாரும் அவங்க அவங்க கமெண்ட்ஸ் போடுங்க, போட்டாதான் ஐ நோ தட் ஹவ் த ப்ரெடிக்ஷன்ஸ் வாஸ் பீன் டன். ஓகே, தேங்க்யூ வெரி மச்.